நம்ம சேனலில் இன்றைக்கி 4 பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு தலையீத்து கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட ஃபுல் வீடியோ பதிவும் நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா போட்டிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக தெரிஞ்சு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம சேனல் பேஜில் வந்து பாருங்கள். 4 பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து மாடுங்க, பியோர் ஜெர்சி மாடு, நல்ல ஒரு மொட்டை மாடு, குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் ரொம்பவும் அழகான ஒரு மாடாக தான் விற்பனைக்கு வந்திருக்கு. குட்டி குட்டியாக காதில் ரொம்பவும் அழகான முகலட்சணத்தோட இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு 9 மாத சினையாக இருக்கிறதாகவும், கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னும் ஒரு வார காலத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. நல்லா மடி எடுத்திருக்கு, நல்ல பியூர் பிரீடில் இருக்கக்கூடிய மாடு. மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் எனும் கிராமத்தில் பெரியசாமி என்பவர்கிட்ட இருந்தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி வந்து அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. நல்ல கறவை திறன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 13 to 15 லிட்டர் கறவை திறன் வரைக்கும் இந்த ஈத்துக்கு இந்த மாட்டுக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. கால் பண்ணி பேசி மாட்டை வாங்கிக்கோங்க. நன்றி.